வணக்கம். இன்னைக்கு என்னோட கிச்சனில் என்ன சமையல்னா வில்லேஜ் ஸ்டைல் மலேசியன் ஸ்டைலில் கொஞ்சம் கறி வைப்போமே இன்றைக்கி. அதை ஸ்பைசஸ்லாம் நம்ம அரைக்க வேண்டிய ஸ்பைசஸ் பார்ப்போமே. ஓகே, ஹேசல்நட், செஸ்யூ நட், கடமன், க்ளோவ், சின்னமன்லாம் போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணணும். இதுக்கு எண்ணெய் கூட ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக விட்டால் போதும். ஓகே, அதுக்குள்ளே ஐட்டம் எல்லாம் பாருங்கள். பெரிய சீரகம், சின்ன சீரகம், மல்லி எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு பேனில் கொஞ்சம் மணம் வரணும். அதுக்கு பிறகு நம்ம போப்பி ஷீட், கசகசா அதெல்லாம் கொஞ்சம் நேரம் போட்டு வறுத்துட்டு, அப்புறம் ஃப்ரெஷ் மஞ்சள். இது ஒரு 2 இன்ச்சோ ஒரு 2.5 இன்ச்சு கூட போட்டாலும் அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. அது நிறைய பெனிஃபிட் இருக்குது. பச்சை இஞ்சி நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது, ஆன்டிசெப்டிக். ஓகே, இப்போ ட்ரை சில்லி. இந்த ட்ரை சில்லி உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அவளுக்கு நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த போல் நிறைய போடுறேன். எனக்கு குழம்பு கொஞ்சம் கூட வேணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்படி உங்களுக்கு உரப்பு குறவா வேணும்னா நீங்கள் குறவா ஆட் பண்ணிக்கோங்களேன். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம நல்லா அதை அடுத்த ஸ்டெப் நம்ம தாளிக்கிறதுக்கு பாருங்கள், நான் கழுவி வச்சுட்டேன். இது நான் கம்பத்துக்கோழி பாய்க்கிறேன். வேண்டிய ஜாமான் ஹனியன் எல்லாம் இருக்குது. இப்போ சமைய முறையை பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. அதில் தாளிப்பு ஜாமான்லாம் நம்ம போட்டுக்குங்க. தாளிப்பு ஜாமான் போட்டுட்டு அப்புறம் வெங்காயம் இருக்குது. கொஞ்சம் நேரம் அது மசாலா ரொம்ப போட தேவையில்லை. தாளிப்பு ஜாமான் ஒன்று போடுங்களேன். ஏன்னா முதல்ல நம்ம மசாலாலாம் அரைச்சிட்டோம். இப்போ சிராய் போடுறேன். அதுக்கு தான் மலேசியன் கறி நான் போட்டேன். ஆக்சுவலி மலேசியன் கறினா சிராய் இருக்கும், டாம்பட்டான்னு இருக்கும். ஓகே, சிராயும் போட்டுறதுனால அது ஒரு தனி, அதுலேருந்து ஒரு தனி வாசம் இருக்குது, லெமன் கிராஸ்லேருந்து. ஓகே, அடுத்தது உருளைக்கிழங்கு நான் போடுறேன். கோழி, கம்பத்து கோழி சின்னதாக விட்டுறதுனால நான் உருளைக்கிழங்கு ஏர்லியாகவே போடுறேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஸ்டவ் ஃப்ரை பண்ணுங்கள். டொமேட்டோலாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஸ்டவ் ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கு பிறகு நம்ம கோழி சேர்க்கலாம். கோழியை போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அந்த லேசாக கலர் மாறுற மட்டும் கொஞ்சம் நேரம் வதக்கணும். நம்ம ஸ்டவ் ஃப்ரை பண்ண அந்த கோழிலேருந்து ஒரு ஜூஸி வரும். ஸோ ரொம்ப ட்ரையாக இருக்காது. ஸோ கொஞ்சம் நேரம் நல்லா வதக்க விட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கிக்கிட்டு இருப்போமே. 10 நிமிஷத்துக்குள்ளே கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி கவர் கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணிட்டுருவோம். அப்புறம் 10 நிமிஷம் கழித்து கொஞ்சம் நேரம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை அந்த கலவையில் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து கொஞ்சம் விட்டுக்குங்க. அது கொஞ்சம் நேரம் வேக விடணும். ஒரு 10-15 நிமிஷம் கொஞ்சம் இது நான் இன்றைக்கி கம்பத்து கோழி பாய்க்கிறதுனால நம்ம கொஞ்சம் நேரம் கொஞ்சம் வேக விட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். 10 நிமிஷம் 15 நிமிஷம் இப்போ நம்ம கொதிக்க விட்டாச்சு. நல்லா வந்துருச்சு. கூட பாதி குக் பண்ணிடுச்சு. ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி குக் பண்ணிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு போடுவோம். இப்போ நீங்கள் பார்த்துங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு போட்டுக்குங்க. புளி தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டிடுங்க. இப்போ 2 கப்பு தேங்காய் பால். ஓகே, இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொஞ்சம் கொதிக்க விடுங்களேன். கொஞ்சம் சாரணும் இறைச்சியோட உருளைக்கிழங்கோட. நல்ல மணமாக இருக்குது குழம்பு. ஓகே, இது ஒரு 10 நிமிஷம் விடுங்களேன், கொதிக்க வரட்டும். இது ஒரு 7-8 நிமிஷம் ஆச்சு. குழம்பு நல்லா வந்துருச்சு. நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்குது குழம்பு. எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கம்பத்து கோழினால நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து ஸ்லோவாக செஞ்சால் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். நார்மல் சிக்கன் பவுச்சிங்கன்னா இவ்வளோ நேரம் வேக தேவையில்லை.
இல்லையா, நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து டவுன் பண்ணிட்டேன். அதில் 2 இலை வாசத்துக்கு. நான் இன்றைக்கி குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். ரொம்ப திக்காக இல்லை, ஒட்டரியாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் குழம்பு கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து ரொட்டிக்கோ இல்லை தோசைக்கோ ஸோ பிரேக்ஃபாஸ்ட்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீன் குழம்பும் சரி. இது மாதிரி லாக்டவுன் டைமில் நம்ம வந்து கொஞ்சம் சிக்கனத்தை கடைப்பிடிக்கணும். அதுக்குன்னு சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. வாரத்தில் 1 நாள் சிக்கன், 2 நாள் ஃபிஷ் அது மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. ஓகே, இதில் இந்த ஸ்டேஜ் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம சிக்கன் குழம்பு கொஞ்சம் கொரியாண்டர் லீஃப் மல்லி இலை போடுறேன். நான் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.